ஒரு மேற்கூரை 20 அடி மற்றும் ஒரு கதவு 9 அடி உயரம் உள்ளன எனில் மேற்கூரைக்கும் கதவிற்கும் இடைப்பட்ட உயரத்தை அங்குலத்தில் குறிப்பிடுக. இங்க நமக்கு அடி கணக்குல கொடுத்துட்டு அத அங்குலத்துல மாத்த சொல்லிருக்காங்க. மேற்கூரையோட உயரம் பாருங்க 20 அடி, கதவோட உயரம் 9 அடி. இதுக்கு இடைப்பட்ட உயரம்னா இது ரெண்டையும் கழிச்சா நமக்கு கிடைச்சிரும். கழிச்சுட்டா 11 அடி. இந்த 11 அடிய நம்ம அங்குலமா மாத்தணும். ஒரு அடி அப்படிங்கிறது 12 அங்குலங்களுக்கு சமம். அப்போ 11 அடிய அங்குலமா மாத்தணும்னா 11 கூட நம்ம 12 பெருக்கினா போதும். பெருக்கிட்டா 132 கிடைக்குது. அப்ப மேற்கூரைக்கும் கதவிற்கும் இடைப்பட்ட உயரம் 132 அங்குலம். இது ஆப்ஷன் 7 இருக்கு. டிக் பண்ணிக்கோங்க.